கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 50வது அதிகாரம் 23வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். ஆம் பிரியமானவர்களே, ஸ்தோத்திர பலியிடுகிறவர்கள் தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே தேவனுக்கு நாம் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கும் பொழுது தேவன் அபரிவிதமாய் நம்மளை ஆசீர்வதிப்பார். வெறும் ஸ்தோத்திரம் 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 என்று சொல்லும் பொழுது அதற்கு ஒரு வல்லமை உண்டு. வேறு ஒன்றையும் சொல்லாமல், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 என்று சொல்லும் பொழுது அந்த வல்லமை நம்மளுடைய வாழ்க்கையிலே செயல்படும். எனவே விசுவாசத்தோடு இந்த அதிகாலை வேளையிலே 100 ஸ்தோத்திரங்களை தேவனுக்கு ஏறெடுப்போமாக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இவ்விதமாய் ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரங்களை செலுத்தி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.